ப்ரீடிங் டைமில் சிக்ஸ் வைப்பிங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. பிகாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு போர்டு வந்து லே போனது லேக்குமே வந்து ஹேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே சிக்குக்கும் லாஸ்ட் டே சிக்குக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 days மேலே ஏஜ் டிஃப்ரெண்ட் இருக்கும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டேலேருந்து அடுத்தடுத்து ஹேட்ச் ஆன சிக்ஸஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக நல்ல சைஸாக வளர்ந்துருப்பாங்க. லாஸ்ட் டே ஹேட்ச் ஆகிற சிக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்கராக ரொம்ப சின்னதாக இருப்பாங்க. ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னா பெரிய பேர்ட்ஸ் வந்து அதிகமாக ஃபீட் எடுத்துப்பாங்க. சின்ன பேர்டு வந்து ரொம்ப வீக்கராக இருக்கனால அந்த பெரிய போர்டுவால மிதிச்சு அது வந்து இறக்குறதுக்கான சான்சஸ் இருக்குங்க. இந்த டெத் ரேஷியோவை குறைக்கிறதுக்கு தான் நம்ம வந்து சிக்ஸை வந்து ஸ்வைப் பண்ணுறது. ஸோ ரெகுலராக நீங்கள் வந்து ஒரு 2 weeks ஒன்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ண போது சிக்கோட டெத் ரேஷியோ இதனால குறையப்படும். கண்டிப்பாக உங்களோட ப்ரொடக்டிவிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகுங்க. ஸோ நீங்கள் மாற்றும் போது ஒரே விஷயம் நோட்டீஸ் பண்ண வேண்டியது என்னன்னா சிக் வந்து சேம் ஏஜ் சேம் சைஸில் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து நோட்டீஸ் பண்ணி சேஞ்ச் பண்ணி வச்சிங்கன்னா எல்லா சிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக ரைஸ் ஆவாங்க, நல்ல ஹெல்த்தியாக வளருவாங்க.